ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லாஸ்ட் பார்ட் ஆஃப் த Alleppey vlog. இங்கே வந்து நம்ம ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ அதுதான் வந்து vlog பண்ணியிருந்தேன். லைவாக கிராப் இருந்துச்சு, அதுக்கப்புறமா நிறையா ப்ரான்ஸ் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் ஐல மீன் வச்சுருந்தாங்க, பாம்ஃபர்ட் இதெல்லாமே இருந்துச்சு. அண்ட் எல்லா ஃபிஷ்ஷுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்க்குறதுக்கு. நண்டு பார்த்திங்கன்னா உயிரோடு இருந்துச்சு, அதை வந்து கயிறு வச்சு கட்டியிருந்தாங்க. சரி க்ளோஸில் வச்சு ஜூம் பண்ணி எடுப்போம் அப்படின்னு பார்த்தோம். நண்டு ப்ரான் இது ரெண்டுமே நல்லா பெரிய சைஸில் அவைலபிளாக இருந்தது. அண்ட் இங்கே மீன் மார்க்கெட்டில் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நைட் எங்களுக்கு டின்னருக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் கொஞ்சம் இருந்தது, அதுக்கப்புறமா சிக்கன் கறி அண்ட் சப்பாத்தியும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின அந்த ஃபிஷ் ஃப்ரையும் இருந்தது.